கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த பதிவில் நம்ம பார்த்துருந்தோம், ஒரு தாளந்து அப்படிங்கிறது நம்மளுடைய குடும்பத்தை குறிக்குது. இந்த குடும்பத்தை வந்து நம்ம வந்து நித்தியத்துக்காக நம்ம வளர்க்குறோமா, அல்லது இந்த பூமிக்காக உலக காரியங்களுக்காக நம்ம வளர்த்துட்டு இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிற குறித்து நம்ம பார்த்துருந்தோம். இன்றைய நாள் அதனுடைய கொஞ்சம் தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்ம படுக்கும்போதும் உட்காரும்போதும் நடக்கும்போதும் பிள்ளைகளுக்கு இந்த வசனங்களை குறித்து நம்ம வந்து போதிக்கணுமா, இந்த வசனங்களுமே உலக ஆசீர்வாதங்களுக்காக நம்ம பிள்ளைங்களுக்கு போதிக்கிறோமா, நித்தியத்துக்காக போதிக்கிறோமா, அதுவுமே இருக்குது நம்மளுக்கு. நம்ம எதற்காக நம்ம பிள்ளைகளுக்கு வசனங்களை கற்றுக் கொடுக்குறோம், போதிக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம வந்து சிந்திக்கணும். நேற்றைய நாளில் எங்கள் வீட்டில் நடந்த சம்பவம் ஒன்று உண்டு. டிவியில் வந்து பாடல் ஓடிட்டு இருந்துச்சு, ஏசப்பா பாடல் ஓடிட்டு இருந்துச்சு, கிறிஸ்தவ பாடல். அப்போ என் பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த பாடல் பாடினவங்களை வந்து எனக்கு தெரியும். அதனால் நான் சொன்னேன் என் பிள்ளைங்கிட்ட, இவங்களை எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் இளைய மகன் வந்து அவன் சுட்டியானவன். அவன் வந்து சொன்ன உடனே, ஏம்மா இவங்களை வந்து உங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு உங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். உடனே எனக்கு ஆவியானவர் அவனுக்கு சொல்ல ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுத்தாரு. அதை வந்து எப்படி சொன்னேன் அப்படின்னா, இதே மாதிரி தான்மா, ஆனால் அவங்களுக்கு வந்து என்னைய தெரியாது தான், எனக்கு அவங்கள தெரியும். இதே மாதிரி தான் ஏசப்பா வரும்போதும் என்ன பண்ணுவார்னா, நம்ம வந்து அற்புதம் செஞ்சோம், அடையாளம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவர் வந்து என்ன, உன்னை என அறியேன், உனக்கு உன்னை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். அவனுக்கு சின்ன பிள்ளைகள் புரிகிற மாதிரி சொன்னேன், உன்னை எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். நம்ம ஆண்டவரே நான் பல மணி நேரம் பைபிள் வாசித்தேன், ஜோம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவர் வந்து தெரியாதுன்னு சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு பிறகு என்னென்னா, நேற்று ஸ்கூலில் நான் தான் போய் விட வேண்டியிருந்துச்சு என் பிள்ளைங்களை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, வண்டியில் வந்து நேரத்தோடு கிளம்பிட்டோம். நேரத்தோட வேலையெல்லாம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு அவனையும் கிளப்பி நான் வந்து 2 பேரையும் கூட்டிகிட்டு போனேன். வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது நிதானமாக போனோம். அப்போ வந்து ஏம்மா அப்பான்னு இப்போ என்ன எவ்வளோ ஸ்பீடில் கொண்டு போய் விட்டுருப்பாங்க தெரியுமா, நேரத்து சீக்கிரமாக கொண்டு போய் விட்டுருப்பாங்க அப்படின்னா. உடனே நான் சொன்னேன், அப்போ வந்து ஆவியான எனக்கு பேச கற்றுக் கொடுத்த வார்த்தை தான், இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பீடாக போகக்கூடாதுமா, காலத்தை பிரயோஜனப்படுத்தணும், நேரத்தோடு கிளம்பணும், நேரத்தோடு கிளம்பி நம்ம நிதானமாகவே போகலாம். அதுக்கும் எங்கள் சைடில் வந்து எங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வாலிபர் ரொம்ப ஸ்பீடாக வண்டி ஓட்டிகிட்டு போனான். நம்ம வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு, காலத்தெலாம் பிரயோஜனப்படுத்தாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு விளாண்டுட்டு சிரித்து சண்டை போட்டு விளாண்டுட்டு கடைசி நேரத்தில் கிளம்புன்னு சொல்லி அவசரமாக நம்ம வந்து நினச்சக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் எனக்கு ஆவியானவர் எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னா, எப்படி காலத்தை நீ பிரயோஜனப்படுத்தணும். அவர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் ஆண்டவர் வர்றாரு, வருகை சீக்கிரம் அப்படின்னு சொல்லி சத்தியத்தெல்லாம் கேட்டுட்டு அவசரமாக நம்ம வந்து பயத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவருடைய வருகைக்கு நம்ம வந்து ரெடி ஆகக்கூடாது. அவரோட அன்பின் நிமித்தமாக நம்ம காலத்தை பிரயோஜனப்படுத்தி, அன்பின் நிமித்தமாக அவர்கிட்ட நம்ம பேசி நம்ம நித்தியத்துக்கு நம்ம தயாராகணும் அப்படிங்கிறத குறித்து நான் வந்து கற்றுக் கொடுத்தேன். இந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம வந்து எதை நம்ம கற்றுக் கொடுக்கணும், நான் வேதத்தை தான் நம்ம கற்றுக் கொடுக்கோம். ஆனால் வேதத்தில் உள்ள சத்தியங்கள் எதை நம்ம கற்றுக் கொடுக்கோம், நித்தியத்தை கற்றுக் கொடுக்கோமா அல்லது உலக ஆசீர்வாதங்களை நம்ம கற்றுக் கொடுக்கோமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 அதிகாரம் தான் இருக்குது. அந்த 3 அதிகாரத்துலையுமே முதல் அதிகாரத்தில் உள்ள முதல் வசனம், 2வது வசனம், 3வது வசனத்தெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன செய்யணுமா, இந்த செய்தியை பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தணுமா, இதை உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததியாருக்கும் தெரிவிக்க கடவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து என்னதுன்னா, நான் அறிந்து கொண்டது என்னன்னா, அந்த ஒரு தாளந்து நிலத்தில் புதைச்சி வைக்காமல் அவன் அந்த ஒரு தாளந்தை பயன்படுத்தினா 2 தாளந்து ஆக்கியிருப்பான் தானே. அதே மாதிரி நம்மளுக்கு கொடுக்கப்படுற இந்த ஒரு குடும்பத்தை நம்ம கிறிஸ்துக்குள்ளே வளர்த்தோம் அப்படின்னா நாமளும் நம்மளோட சந்ததியாரும் அதே மாதிரி நித்திய ஜீவனுக்காக நம்ம வந்து வாழுவோம் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் அந்த முதல் அதிகாரம் 3வது வசனத்தில் வந்து இப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கு, சரியா, பிள்ளைகளுக்கு சந்ததியாக இருக்கலாம் அந்த தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. அது எதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாரம் 2வது அதிகாரம் 3வது அதிகாரம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தை ஒவ்வொரு அதிகாரத்துலையுமே அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 2வது அதிகாரமாக இருக்கட்டும், 3வது அதிகாரமாக இருக்கட்டும், முதல் அதிகாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே என்னதுன்னா கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்குது, கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம கர்த்தருடைய வருகையின் நாளை சொல்லி நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்க்குறோமா அல்லது உலக ஆசீர்வாதங்களை காட்டி நம்ம வளர்க்குறோமா. அதே மாதிரி கர்த்தருடைய நாள்னோன்னு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பின் நிமித்தமாக நம்ம வந்து அவர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அவரோட உறவாடுகிறதா இருக்கட்டும், அதாவது ஆராது எல்லாமே கடமைக்காக அல்ல, அன்பின் நிமித்தமாக நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறத நம்மளும் நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். பிள்ளைகளுக்குமே அதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். அன்பின் நிமித்தமாக பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட சேரணும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா உலக ஆசீர்வாதங்களுக்காக ஒருவேளை நம்ம பிள்ளைங்க இயேசப்பட கேட்டால் எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி வளர்ந்தாங்கன்னா அதுவே தொடரும். அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது நம்ம பிள்ளைகள் தெரியாமலே போயிடும். அன்பு நிமித்தமாக நம்ம பிள்ளைகள்கிட்ட இயேசப்பட உறவில் வந்து வளர்க்குறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திக்கணும். இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த ஒரு தாளந்து அப்படிங்கிறது நம்மளுடைய சந்ததியை நம்ம குறிக்கி அப்படிங்கிறத நான் வந்து நிச்சயமாகவே நம்புகிறேன். நாம் எப்படி வளர்க்குறோம் நம்ம சந்ததியை, அந்த ஒரு தாளந்தை நம்ம வந்து பிரயோஜனப்படுத்துகிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.